இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 91:10 வாசிக்க கேட்போம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஒருவேளை இந்த உலகத்துல சில மனிதர்களால உங்களுக்கு பொல்லாப்பை ஒருவேளை செய்ய எத்தனை விதமான சதி திட்டங்கள் உங்களுக்கு விரோதமாய் செய்தாலும், தாவீது தன்னுடைய மகனாய் இருக்கிற சாலமோன் கொடுத்த ஒரு வாக்கு, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஒருவேளை சிலருக்கு ஒருவேளை மரணத்தின் பயத்துல இந்த வார்த்தை கேட்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், ஒருவேளை இந்த வியாதி ஒருவேளை நான் மரித்துடணும், ஒருவேளை பயப்படுறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், பொல்லாப்பு உங்களை நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.